Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare Hare. ஆடியோ சரியா இருக்குங்களா? எல்லாம் கேக்குதா? கேக்குறது பிரபுஜி. கேக்குதா? கேக்குறது. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதரயேத். நஷ்டப்ராயுஷ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஷ்டிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामैक्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्ते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णकृष्णाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे कृष्ण. ஸோ நம்ம இன்னைக்கு எந்த ஸ்லோகம் பார்க்குறோம்? முதல் காண்டத்துல 9வது சாப்டர்ல 24வது ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பீஷ்மதேவருடைய இறுதி விருப்பம் என்ன பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கணும். ஸோ தூய பக்தர் பீஷ்மதேவர் பார்த்தீங்கன்னா தூய பக்தர் இல்லையா? ஸோ அவருடைய அந்த இறுதி தருணத்தில் அவருடைய அந்த அவர் கிருஷ்ணருடைய இந்த பார்க்கணும் வேண்டிக்கிறாரு. அது அவர் எங்க படுத்துட்டு இருக்காரு? சரசைய இதுல அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில கூட அவருக்கு என்ன, தூய பக்தராக இருக்கிறவர் பகவானை வந்து பார்க்க வேண்டும், பகவான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் தான் அவருடைய. ஸோ அவர் வந்து தூய பக்தியின் சிகரம் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. ஸோ இறைவன் தேடி வந்தாலும் பக்தன் அவருக்கு தன் இறுதி மூச்சு வரை தரிசிக்க ஏங்குகின்றான் அப்படின்ட்டு பார்க்கணும். நம்ம வந்து 23rd ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? கிருஷ்ணரோட வருகையை பற்றி பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் பீஷ்மர் முன்னிலையில் தோன்றி அவரை தன் தெய்வீக பார்வையால் அருளுகிறார். அது பார்த்தோம். 24 என்ன பார்க்க போறோம்? வேண்டுதல். தன் உயிர் பிரியும் வரை அந்த பேரழகான ரூபத்தை, கிருஷ்ணருடைய ரூபத்தை இறைவனே நான் பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு அவர் வந்து வேண்டுகின்றார். அது நான் பார்க்க போறோம். இப்போ நம்ம ஸ்லோகன் படிக்கிறேன், நீங்களும் வந்து கூட சொல்லலாம். சதேவ தேவோ பகவான் தத்விக்ஷிதாம்
तदेव देवो भगवान् प्रतीक्षिताम् दीक्षदाम् कलेवरं यावत्थितं हिनोम्यहम् कलेवरं यावत्थितं हिनोम्यहम् प्रसन्नः सारुणलोचनो लसन् प्रसन्नः सारुणलोचनो मुखां पुरुषोद्यानपथ चतुर्भुज पुजोद्यानपथ चतुर्भुज இது படிய டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. ஜட உடலை நீக்கும் அந்த இறுதி தருணத்தை காத்திருக்கும் இறைவன். 4 கைகளை உடையவரும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தாமரை போன்ற முகத்தை கொண்டவரும் உதயமாகும் சூரியனை போல சிவந்த கண்களுடன் புன்னகைப்பவருமான என் இறைவன் நான் இந்த ஜட உடலை நீக்கும் அந்த தருணத்திற்காக காத்திருப்பாராக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற, நான் இந்த ஜட உடலை நீக்கும் அந்த தருணத்திற்காக காத்திருப்பீராக. ஏன்னா அதுக்கு முன்னாடி போயிடாதீங்க, கடைசி வரைக்கும் நான் உங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு அவர் என்ன ஈஸ்வரர் எதை தியானிக்கிறார்? சதுர்புஜம், பகவானுடைய 4 கைகள் கொண்ட ரூபத்தை அவர் பார்க்க விரும்புகிறார். அதுதான் அவருடைய இஷ்டமான தெய்வத்துக்கு நாராயண ரூபம் இல்லையா? ஸோ பிரசன்ன ஹாசம் அப்படின்னா, பிரசன்ன ஹாசம் அப்படின்னா புன்னகைக்கும் முகம். அப்புறம் எப்படிப்பட்டவர்? அருணலோசன் பகவான், சிவந்த கண்கள், உதிக்கும் சூரியனுக்கு ஒப்பான கருணை வாய்ந்த கண்கள். இப்படி அழகா வர்ணிக்கிற பாருங்க. ஸோ இறைவனை எப்படி மீண்டும் எப்படி பார்க்கிறார் அவர்? முகாம்புஜோ அப்படின்னு, மலர்ந்த தாமரை போன்ற தூய்மையான மனதை ஈர்க்கும் இறைவன், அமைதியும் கருணையும் வெளிப்படுத்தும் ரூபம் அவர்கள். அப்புறம் அடுத்தது அருணலோசனம் பார்த்தோம், உதயமாகும் சூரியன். ஸோ ஆதி மூலம் கிருஷ்ணர் நமக்கு தெரியும். கிருஷ்ணரோட விருவாங்கிறது தான் நாராயண ரூபம் இல்லையா? கிருஷ்ணர் 2-handed ஃபார்ம் நமக்கு தெரியும். நாராயணர் எப்படி 4 கை கொண்ட ரூபம். பீஷ்மர் அவர் ஆராதிக்கும் தெய்வம், அவருடைய ரூபம் என்ன மனதில் இருக்கிறது? நாராயண ரூபம், 4 கைகள் கொண்ட கிருஷ்ணர். அவர் முன்னாடி எப்படி தோன்றியிருக்கிறார்? அந்த யுத்த பூமியில 2 கைகள் இல்லையா? 2-handed ஃபார்ம். ஆனால் அவர் என்ன வேண்டுகிறார்? பகவானே, உங்க 4 கையுள்ள ரூபத்தை எனக்கு காண்பிப்பீராக அப்படின்ட்டு அவர் மறைமுகமாக வேண்டுகிறார். நமக்கு தெரியும், நம்ம பீஷ்மருடைய அவருக்கு என்ன மாதிரி வரம் கிடைச்சிருக்கு? இச்சாமுக்தி. இச்சாமுக்தின்னா என்ன? அவர் எப்போ இஷ்டப்படுகிறாரோ, உடலிலிருந்து நீங்கிறதுக்கு விரும்புகிறாரோ அந்த க்ஷணம் அந்த உடலை விடுறதுக்கு வேண்டி இருக்கிற அவருக்கு இந்த வரம். யார்கிட்ட இந்த வரம் கிடைச்சது அவருக்கு? தந்தை கிட்ட. எதுக்காக கிடைச்சது? தன்னுடைய மனைவி. அவர் எல்லாத்தையும் துறந்தார். அவருடைய அவர் இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்ற ஆசையை துறந்தார். அதுக்கப்புறம் அவர் இந்த அவருடைய தந்தையார் இந்த இன்னொரு திருமணத்திற்கு ஆகும் பொழுது அவங்களுக்கு அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது. அவங்களுடைய குழந்தை, அதில் இந்த திருமணத்தில் வரக்கூடிய அந்த குழந்தைக்கு தான் நாட்டை ஆளக்கூடிய அந்த தகுதி இருக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க வேண்டுகின்றார்கள். ஆனால் இவர் அதை புரிந்து கொண்டு சுயமாகவே அதனால பார்த்து அந்த இச்சாமிருத்தியுடைய வரம் கொடுக்கின்றார். ஸோ நார்மலி இருக்கிறவங்க எல்லாம் அந்த இச்சாமிருத்தி வரம் கிடைச்சு என்ன பண்ணுவாங்க? எனக்கு இவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க இல்லையா? இப்ப இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கிடைச்ச எப்படி அவங்க எல்லாம் பவருக்காகவும் அவங்க தகாத செயல்களை செய்து கொண்டுதான் இருப்பாங்க. ஆனால் இவர் எப்படிப்பட்டவர்? விஷ்ணர் ஒரு தூய பக்தர், உயர்ந்த பக்தர். அவருக்கு என்ன, அவர் அந்த சக்தியை எதுக்கு பயன்படுத்துகின்றார்? உள்ள நோக்கம் என்ன? பகவானை முழுமையாக நிலைநிறுத்துவதற்காகத்தான் அவர் அதை பயன்படுத்துகிறார். என்ன நினைக்கிறார் அவர்? உடல் நீங்கும் பொழுது பகவானே உன்னை தரிசிக்க வேண்டும்,
உங்களை பார்க்க வேண்டும். அதைத்தான் அவர் விரும்புகிறார். சாதாரண மனிதர்களைப் போல பௌதிக பெருமைகளுக்கு வேண்டியோ பௌதிக ஆற்றலுக்கு வேண்டியோ அதை உபயோகிக்க அவர் புரியவில்லை. அந்த அளவுக்கு அவர் பணிவு கொண்டவர். வைகுண்டம் செல்வது அவருக்கு 100% உறுதியாகிவிட்டது இல்லையா? பகவான் தெரியும், அவர் பீஷ்மர் தூய பக்தர். அப்படி இருந்தும் கூட அவர் என்ன சார், உடலை விட்ட பின் பகவானே என்ன பார்க்க முடியுமா? அந்த அப்படி இருக்கிற ஏக்கம் கூட மனதுல அது நிறைய இருக்கு. உண்மையான வைஷ்ணவன் தனக்குள்ள சக்தியை மற்ற மற்றும் இறைவனின் உத்தரவாதத்தை கண்டு ஒருபோதும் கர்வம் கொள்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுல பிரபாதர் பட்பட்டில் அது ரொம்ப கிளியரா சொல்லியிருக்க. வைகுண்டம் செல்வது 100% உறுதி என்றாலும் பீஷ்மருக்கு எந்த விதமான கர்வமும் கிடையாது. உடலை நீத்த பின் மீண்டும் பகவானுடைய அழகிய முகம் தரிசிக்க கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏக்கம் எப்போதும் தூய பக்தர் உண்மையான பண்பை காட்டுகிறது. பகவான் தனது தூய பக்தனுக்கு வைகுண்ட பிரவாசத்தில் உறுதி செய்தாலும் பக்தன் ஒரு பொழுதும் கவனம் பாருங்க. எக்ஸால்டட் டிவோட்டி அவருக்கு கண்டிப்பாக முக்தி வைகுண்டம் செல்லக்கூடிய அந்த இது கண்டிப்பாக அவருக்கு உண்டு என்பதை தெரிந்து கொண்டாலும் பணிவோடு இருக்கிறார். நமக்கு என்ன பாடம்? நம்ம இந்த செயல் நம்மளும் எந்த விதத்திலும் கர்வம் அடையக்கூடாது, பணிவோடு இருக்கணும். பக்தன் சொன்னா பணிவு இருக்கணும். சிக்ஷாஸ்திரத்துல பார்த்துட்டோம் இல்லையா? புல்லை விட பணிவாக இருக்க வேண்டும், மனது ஒரு மரத்தை விட பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மரண தருவாயில் என்ன நம்ம செய்யணும்? பகவானை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். பகவத்கீதையிலையும் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த காலேஷா மரணம் முக்த அப்படின்னு என்ன, இறுதி தருணத்தில் இறைவன் நினைப்பவர் இறைவனையே அடைவர் அப்படின்னு. சாதாரண மனிதர் எப்படி இயற்கையின் விதிகளால் கட்டாயப்படுத்தப்படுகிறார். பௌதிக ஆசையில் இருப்பாரு, சொர்க்கம் செல்லணும் அப்படின்னு இருப்பாரு. ஏன்னா அங்க சொன்னா அனுபவிக்கலாம்ல. அப்புறம் என்ன, அவர் உடல் பற்றி இருக்கல, இந்த பௌதிகத்தை அவருக்கு மனசு நிறைந்திருக்கும். குடும்பம், அவருடைய செல்வம், இந்த பணம், அவருக்கு பெருமை, இதெல்லாம் தான் மனதில். ஆனா தூய பக்தர் மனதில் என்ன இருக்கும்? பகவான் கருணை மட்டுமே அவர் சார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் எதுவுமே அவர்களுக்கு அவர்களையும் பொருட்படுத்தமாறு எல்லாம் அவங்களுக்கு வந்துதான். பகவானை நினைக்கணும், எனக்கு பகவானுக்கு சேவை செய்யணும், அது மட்டும்தான் அவர்கள் மனதில் நிறைந்திருக்கும். பகவானின் தாமரை திருவடியில் மனம் முழுமையாக அதை கேட்கிறது. எந்த நிலையிலும் தூய பக்தன் லட்சியம்னா எந்த நிலையிலும் சொர்க்கமாக இருந்தாலும் சரி, நரகமாக இருந்தாலும் எனக்கு பகவானே உங்களுடைய தாமரை திருவடிகளை ஆழ்ந்த கவனத்தை சிந்திப்பதே அதுதான் அவர் வேண்டுகிறார்கள். அதே மாதிரி பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும், அதுதான் அவர்களுடைய லட்சியத்தை தவிர வேற எந்த விதமான பௌதிக ஆசையும் அவர் மனதில் நிற்காது. நம்ம என்ன செய்யணும்? தினசரி வாழ்வில் என்ன செய்யணும்? நம்ம சிரவணம் கீர்த்தனம் ரொம்ப முக்கியம். சிரவணம் கீர்த்தனத்தை நம்ம கடைபிடித்து சாது சங்கம் பக்தர்களோட சங்கத்தில் இருந்து நம்ம தியானம் செய்யும். யார் தியானம் செய்யணும்? பீஷ்மரை போல பகவானுடைய தாமரை நம்ம பகவானின் தியானம் செய்து மன தூய்மை முழு சரணாகதி அடைய வேண்டும். அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செய்கைகள், காரணங்கள், நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும், மனதில் எண்ணக்கூடிய எல்லா எண்ணங்களும் பகவானை நிலைத்து பகவானை அவருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள். அவருக்கு திருப்தி வரும், நம்மளுடைய திருப்தி கிடையாது. பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். அப்படி இருந்தால் என்ன, நமக்கு கண்டிப்பாக பகவானை திருமாற்றம் சென்று அடைய முடியும். முழுமையான அடைக்கலம். இயற்கை விதிகளை கடந்த சக்தி இருந்தால் கூட பகவான் கருணையே நமக்கு தேவை அப்படின்னு அது தஞ்சமடைய பகவானில் தஞ்சமடைய வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம பக்தி, சிரவணம், கீர்த்தனம், அதுதான் உண்மையான வைஷ்ணவ கருணை. நம்ம மரணமோ வாழ்வோ எது இருந்தாலும் நம் சிந்தை முழுவதும் பகவானில் வைத்திருக்க வேண்டும். நம்ம இந்த சேவை செய்ய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே. யாராச்சும் உங்களுக்கு டவுட் இல்லை யாராச்சும் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? மனதில் என்ன உங்களுக்கு இதுல இருந்து ஒரு பாடம் கிடைக்குது? நமக்கு இந்த பீஷ்மர் பகவானே இங்க
இந்த உடலை விட்டு பிரியிற வரைக்கும் நீங்கள் வந்து முன்னாலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுல இருந்து நமக்கு என்ன நமக்கு பாடம் என்ன இந்த ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. பகவான் நினைவிலேயே வாழணும், இறுதி மூச்சு வரைக்கும் பகவான் நினைவிலேயே. நினைவிலே அது எப்போ மரணப்படும் டைம்ல மட்டும்தான் நமக்கு தகால அந்த ஞாபகம் வந்துடுமா, இல்ல அது எப்படி நம்ம மனதில் அது பகவான் நினைப்பிலே நம்ம மரணப்படும் தருவாயில் எப்பொழுதும் பயிற்சி இருக்கணும். பயிற்சி முக்கியம் இல்லையா? பயிற்சி அதுக்குதான் மகா மந்திரம். அதுதான் மகாமந்திரம். அதுதான் மகாமந்திரம். மற்றும் இல்லாம நம்ம என்ன சாத்து சங்கத்தில் இருக்கிறோம், நம்ம வந்து பகவானுடைய குளோரிஸ் இல்லையா, லீலைகள் இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஸோ பகவானே நம்ம மனதில் வந்து முழுமையாக நம்ம பார்க்கணும். வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் பகவானுடைய சிந்தனை மட்டும் நம்ம மனதில் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்து அதையே நிறைத்து இல்லை மனது நம்ம பகவானை நிறைத்து கொண்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது எந்த தருணமானாலும் சரி பகவானே தான். அது அன்னைக்கு ராதிகா மாதாஜி கிளாஸ் சொல்லியிருந்தாங்க. முன்னெல்லாம் நம்ம வந்து இந்த இதுக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த ஆன்மீக கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் முன்னாடி நம்ம கீழே விழுந்தோம் இல்லை ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம மனதில் என்ன வருது, ஏதாச்சும் கொடுத்து என்ன வருது மனதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவோம், கிருஷ்ணா. அதுதான் அதுதான் ஒரு மெயின் டிஃபரன்ஸ் இல்லையா. நம்மள அறியாமையே வந்து ஆட்டோமேட்டிக் கிருஷ்ணா அப்படின்னு வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி அதுக்கு எப்படி பயிற்சி பயிற்சி எப்படி ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனதுக்குள்ள அது ஆட்டோமேட்டிக் இன்ஸ்டில் ஆயிடுச்சது இல்லையா. சொல்லுவாங்க இல்லையா, யூஆர் வயர்ட் ஃபார் தட். வயர்டு அப்படின்னு சொன்னா டிஎன்ஏல அது வந்துருச்சு, நீங்க அது மனசுல அதுதான், நீங்க வேற எதுவும் நீ மனசுல தோன்ற. அது எப்படி புரிஞ்சது, பயிற்சி. பயிற்சினா எப்படி நம்ம எக்ஸசைஸ் பண்ற மாதிரி இல்லை, பக்தியில் நாம் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருப்போம். முழுமையாக ஈடுபட நமக்கு வந்து அந்த மாதிரி நினைவு தான் மனதில் நிற்கும். அது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ வந்து பாத்தீங்க, எனக்கு கூட வந்து இப்போ வெளியே யாராச்சும் பௌதிக மெட்டீரியல் வேர்ல்டு யாராச்சும் பார்க்கும்போது கூட அப்போ வந்து எனக்கு இவங்க பிரபுஜி மாதாஜின்னு தான் வரும்போது தவிர நான் அப்புறம் ஒரு அப்படியே யோசிச்சு அப்புறம் சுதாரிச்சு நம்ம வந்து பௌதிகத்தில் அவங்க அட்ரஸ் பண்ண வேண்டியது. ஆட்டோமேட்டிக்கா பார்த்தா பிரபுஜி மாதாஜி அந்த மாதிரி அட்ரஸ், அந்த மாதிரி நமக்கு அட்ரஸ் பண்ண வரும் இல்லையா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பக்தியில் நம்ம வந்து முன்னேறுகின்றோம் என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது பத்தாது. ஆனால் நம்மனா அந்த நம்ம செய்கைகளும் அது வேணும். எண்ணங்களில் பகவான் நிறைந்திருக்க வேண்டும், அந்த செயல்களிலும் பகவான் நிறைந்திருக்க வேண்டும். அது நம்ம இப்பொழுது கேட்கலாம், அது நம்ம பார்த்து வந்து அதை இது விடக்கூடாது நம்ம. அதனால்தான் நம்ம பாகவதம் கிளாஸ் பண்றோம், பக்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம். பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து பகவத்கீதை நம்ம எக்ஸாம் எடுக்கிறோம், இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா. பாகவதம் ஏன் சும்மா பரிசு எழுதுறதுக்கு கிடையாது, புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லையா. ஸோ பகவானை பற்றி நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம செயலும் வந்து பகவானுக்காக, பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய